Hey guys, it's me Zisha from Zisha's Vlogs. இன்னைக்கு என்னோட குட்டி ஸ்டோரி 5 தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு குட்டி ஸ்டோரியில் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்துட்டு நியூ ஃபேன் வாங்கியிருந்தோம். நாங்கள் வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோம்பர்கில் ரெனசாஃப்டில் ரிமோட் கண்ட்ரோல் சீலிங் ஃபேன் தான் வாங்கியிருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு. இது கூடவே வந்து எல்இடி அட்டாச் ஆகிடுச்சு. ஸோ அதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஸோ நைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை போட்டோம் அப்படின்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கூடவே வந்துட்டு ரிமோட் கண்ட்ரோலும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்துட்டு நம்ம கண்ட்ரோலை நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அதை வாங்கிட்டோம். எங்கள் வீட்டுக்கு வந்து ஃபேன் மாட்டுறதுக்கு ஆள் வந்திருந்தாங்க. அதையும் அப்படி நான் வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டேன். ஸோ லாஸ்ட்டாக ஃபேன் மாட்டி முடித்த பிறகு செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த குட்டி ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. லவ் யூ ஆல்.